வெல்கம் டு தமிழ் ஹெல்த் அண்ட் ஃபிட்னஸ் கேர். இன்று நாம் கோடை காலத்தில் ஏற்படும் சளி, இருமல், தலைவலி, வாய்ப்புண், வயிற்றுப்புண் குணமாக கஷாயம் செய்முறையை பார்ப்போம். இதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க, ஃபஸ்ட் டைம் சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கும் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள் போகலாம். கோடையில் மிகப்பெரிய அச்சுறுத்தல் வெயிலும் வேர்வையும். வேலை சூழல் காரணமாக வெயிலில் அலைந்து கடையில் குளிர்பானம் வாங்கி குடிப்பதனாலும், வீட்டிற்கு வந்தவுடன் ஃப்ரிட்ஜிலிருந்து ஐஸ் தண்ணீர் எடுத்து குடிப்பதனாலும் சிலருக்கு சளி பிடிக்கிறது. நீர் கோர்த்து கொண்டு தலைவலி, தலைபாரம் ஏற்படுகிறது. சிலருக்கு வேர்வை தலையில் இறங்கி தலைவலி, சளி ஏற்படும். இதற்கு கஷாயம் செய்முறையை பார்ப்போம். தேவையான பொருட்கள்: சித்திரத்தை பொடி 50 கிராம், நன்னாரி பொடி 50 கிராம், அதிமதுரம் பொடி 50 கிராம். இவை அனைத்தையும் நாட்டு மருந்து கடைகளில் வாங்கி ஒன்றாக கலந்து வைத்து கொண்டு 1 ஸ்பூன் அளவு எடுத்து 1 டம்ளர் நீரில் போட்டு 5 நிமிடம் கொதிக்க வைக்க வேண்டும். பின்னர் அதை வடிகட்டி காலை மாலை உணவுக்கு முன் சாப்பிட்டு வர கோடை காலத்தில் ஏற்படும் சளி, இருமல், தலைவலி குணமாகும். உடல் உஷ்ணத்தை குறைக்கும். வாய்ப்புண், வயிற்றுப்புண் குணமாக்கும். 10 வயதுக்கு உட்பட்டவர்கள் இதை அரை ஸ்பூன் அளவு எடுத்து கொதிக்க வைத்து குடிக்கலாம். 5 வயதுக்கு உட்பட்டவர்கள் இந்த கலவையில் சுண்டைக்காய் அளவு எடுத்து கொதிக்க வைத்து பயன்படுத்தலாம். நன்றி, வணக்கம்.